ஹலோ யூஎஸ் நார்மல் ரிமோட் காரை ஓட்டி போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த 4WD ரிஃப்ட் ஸ்டாண்டு காரை பாருங்கள். ஆன்லைனில் ஃப்ரெண்டு அப்படின்ற பேரில் விற்கிறாங்க. ஆனால் இது பல பிராண்டில் கிடைக்கிற ஒரு ஓப்பன் மார்க்கெட் கேஜெட் தான். ஆனால் காரில் இருக்கிற ஒரிஜினல் ஃபியூச்சர்ஸ் ரியலாகவே வேறு லெவல். இதோட மெயின் ப்ளஸ் இதோட வீல் டிசைன் தான். இது 4 வீல் டிரைவ் என்பதனால சாதாரணமாக முன்னாடி பின்னாடி மட்டும் போகாமல் பக்கவாட்டில், அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட்டு சைடு வேஸ் ரிஃப்ட் ஆகும். அதோட 360 டிகிரி அப்படியே ஒரு இடத்துல நின்று தரமாக சுற்றும். அடுத்த ரியல் ஃபியூச்சர் இதோட டியூவல் சைட் டிசைன் தான். கார் ஸ்பீடாக போய் செவுத்தில் முட்டி தலைகளாக கவுந்தாலும் அப்படியே தலைகளாக ஓடும். கார் கவுந்துருச்சுன்னு நீங்கள் போய் நிமிர்த்த தேவையில்லை, அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஓட்டலாம். ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்குற ஒரு விஷயம் இதில் இருக்குது. இதில் ரீசார்ஜபிள் பேட்டரி இருக்குது. அதுவும் லேட்டஸ்ட்டு C-டைப் சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் உங்கள் மொபைல் சார்ஜர் கேபிளை வச்சு ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அடிக்கடி பேட்டரி மாத்திர செலவு மிச்சம். இதோட லிங்க் பயோலுக்கு நம்ம சேனல் ஹோம் பேஜில் இருக்குது. அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.